ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் ஜில்லா விவசாயி. நான் நல்லா இருக்கின்றேன் மக்களே, நீங்கள் நல்லா இருக்கிறேன் என்று நம்புகிறேன். நான் இந்த சேனலை ஆரம்பித்து வெறும் 4 நாட்களே ஆகிறது. இதன் ஆரம்பிப்புக்கான காரணம் என்னுடைய ஃபார்ம் கஸ்டமர்கள் தான். நான் இந்த ஃபீல்டில் வந்து கடந்த 5 வருடங்களாக பயணிக்கிறேன். என்னிடம் வரும் கஸ்டமர்கள் குட்டி எப்படி வளர்ப்பது, எப்படி பராமரிப்பது என்று என்னிடம் கேட்கிறார்கள். அதன் அடிப்படையில் இந்த சேனலை ஆரம்பித்தேன். இதுதான் இந்த சேனல் ஆரம்பிக்கிறதுக்கான நோக்கமும். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மட்டும் நீங்கள் லைக் போடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கான்செப்ட் வந்து சண்டை கிடாய்கள், பக்ரீத் வளர்ப்பு கிடாய்கள் அடர் தீவன முறையில் எப்படி வளர்ப்பதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம பண்ணையில் உள்ள ஃபார்ம் குட்டிகள் எல்லாத்துக்குமே பசு தீவனம் கிடையாது, அடர் தீவனம் தான். இதில் வந்து ஒரு 10-12 வகையான இது சேர்ந்துருக்கும். கலப்பு தீவனம்னு சொல்லுவாங்க. இது பேர் வந்து மக்காச்சோளம், கம்பு, பருத்தி, குச்சி புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, கோதுமை, பச்சரிசி, புழுங்கரிசி, இப்படி ஒரு 12 வகையான இது வந்து சேர்த்து வச்சுருக்கோம். இந்த முறையில் நம்ம வளர்க்குறதுனால நமக்கு வந்து ரிசல்ட் வந்து நல்லா இருக்குது. ஒரு மாதத்துக்கு 4 கிலோலேருந்து 5 கிலோ வரைக்கும் ஒரு ஆடு வெயிட் கூடுது. நம்ம வந்து 3 மாத குட்டியாக தான் நம்ம எடுப்போம். 3-4 மாதம் குட்டியாக எடுப்போம். ஒரு 6-8 மாதம் வருது வரைக்கும் நம்ம வந்து இப்படி மொத்தமாக தான் போட்டு வளர்ப்போம். 8 மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் பெரிய குட்டி ஆனதுக்கப்புறம் தனித்தனியாக எல்லா குட்டியும் செப்பரேட்டாக கெட்டில் போட்டு வளர்ப்போம். அதேபோல் 1 டேக்கு வந்து நம்ம வந்து 3 டைம் துவைக்கிறோம். காலையில் ஒரு 9 மணி வாக்கில் ஒன்று வைப்போம். அடுத்து ஒரு 3-4 மணி வாக்கில் மத்தியானம் டைம் வைப்போம். அடுத்து ஒரு நைட்டு 8 மணி வாக்கில் வைப்போம். நம்ம ஃபார்மில் இதான் டைமிங்கு. சில ஃபார்மில் வேறு டைமில் வைக்கலாம். நம்ம வைக்கிற முறை இந்த மாதிரி தான் வைக்கிறோம். ஒவ்வொருத்தவங்க ஒரு மாதிரி வைப்பாங்க. ஆனால் இது தின்னுட்டு உடனே தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம பண்ணையில் அப்படி கிடையாது. நம்ம இதை வச்சுட்டு பக்கத்துலேயே தண்ணி வந்து ட்ரம்மில் வச்சுருப்போம். இதை தின்னுட்டு அங்கே போய் தண்ணியும் குடிக்கும். இது வரைக்கும் நம்ம குட்டிகளுக்கு எதுவும் எந்த பிரச்சனையும் எந்த ஃபால்ட்டும் வந்ததில்லை. இப்போ வரைக்கும் நல்லா தான் இருக்குது. இது வந்து நம்ம வந்து சேலத்துலேருந்து எடுக்கிறோம். இந்த தீவனம் மொத்தமாக எடுத்துகிறோம். நம்ம ஃபார்முக்கு தேவையான எல்லாம். அதுபோக நம்மகிட்டே ஒரு 2-3 கஸ்டமர் கேட்பாங்க, ரெகுலராக வாங்குவாங்க. நமக்கு அங்கே வந்து ஒரு 1400 கிட்ட வரும். டிரான்ஸ்போர்ட் இருக்குது. எல்லாம் நம்ம செலவழிச்சு தான் எடுத்து வரணும். இந்த தீவனம் இங்கே கிடைக்காது. அப்புறம் 6 மாதம் தாண்டினா நம்ம பெரிய குட்டியெல்லாம் தனித்தனியாக கெட்டில் செப்பரேட்டாக தனித்தனியாக கெட்டு போட்டுருவோம். ஒரு 8 மாதம் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா தனித்தனியாக செப்பரேட்டாக போட்டு கெட்டில் போட்டு வளர்த்துருவோம். அப்போ தான் நம்ம பக்ரீத் தான் விற்கும்போது இந்த கிளைச்சல் எதுவும் இருக்காது. செப்பரேட்டாக வச்சு தண்ணி வச்சுருவோம். பெரிய குட்டிகளுக்கு வந்து 1 கிலோ வைப்போம் அளவு. அதில் எல்லாமே ஒரு 10 வகையான இது இருக்கும். இதில் நாங்களும் நிறைய இறைகள் போட்டு பார்த்துருக்கோம். இதுதான் நல்ல ரிசல்ட் இருக்குது. இது வந்து நம்ம ஃபார்முக்கு இப்போ வந்திருக்கிற குடியாடு 2 பல்லு தான். நல்ல ஹைட்டு, நல்ல வெயிட்டு. இது வந்து மாப்பிள்ளை கிடாய்க்கு ஆகும். யாருக்கும் இந்த கிடாய் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், விலை அனுசரித்து தரலாம். இதுபோல் நிறைய கிடாய்கள் நமக்கு வரும். இது வந்து ஒரிஜினல் கொடியாடு. லைவ் வெயிட்டு 62 கிலோ இருக்குது. அதே போல் யாருக்கெல்லாம் ஆடு வளர்க்கிறது பிடிக்குமோ அவங்க எல்லாம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு பிடிக்குன்னு பார்க்கலாம். அதே போல் இந்த வீடியோவில் நான் பேசின வாய்ஸில் எதுவும் மிஸ்டேக் இருக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம கொஞ்சம் திருத்திக்கலாம். இப்போ தான் நம்ம சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். இன்னையோட வீடியோ முடிஞ்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. பாய்.